Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஹோம் ரெமெடி பார்க்க போறோம். குழந்தைகளுக்கு வந்து கோல்ட் காஃப்லாம் வந்தாச்சுனா இந்த ஹோம் ரெமெடி ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. சோ இந்த ஹோம் ரெமெடிக்காக நம்ம வந்து யூஸ் பண்ண போற மூலிகைகள் என்னலாம்னா கற்பூரவள்ளி இலை, வெத்தலை, அதுக்கு அப்புறம் துளசி இலை. இந்த ஹோம் ரெமெடி பண்றதுக்கு முக்கியமா நமக்கு வந்து கற்பூரவள்ளி இலை தான் நமக்கு அவசியமானது. இத வந்து நம்ம ஓமவல்லி இலையும் சொல்வாங்க. இப்போ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு குழி கரண்டி எடுத்துக்கோங்க. ஸோ இதில் வந்து நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன், கோகோனட் ஆயில். எண்ணெய் வந்து நல்லா சூடானதும் நம்ம வந்து இந்த இலைகள் எல்லாமே நம்ம சேர்த்துக்கிறோம். எல்லாமே கிள்ளி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அந்த ஆயில் வந்து ஹீட் ஆக ஆக உங்களுக்கு அந்த இலைகள் எல்லாமே வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க. இப்போ தான் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஸோ இந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைட் க்ரீன் கலரில் வந்து மாறும். ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து இதை ஹீட் பண்ணிக்கலாம். இந்த மூலிகை எண்ணெய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த எண்ணெய் வந்து நல்லா ஆறின பிறகு குழந்தைங்களுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா தலையோட உச்சியிலையும் அப்புறம் தொண்டையிலையும் அப்புறம் வந்து நெஞ்சு பகுதியிலையும் நம்ம வந்து இதை நம்ம அப்ளை பண்ணணும். குழந்தைங்கள வந்து குளிப்பாட்டுறதுக்கு முன்னாடி ஆயில் மசாஜ் பண்ணுவீங்க இல்லையா, ஸோ அப்போ வந்து நீங்கள் இந்த எண்ணெயை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மூலிகை எண்ணெய் அப்ளை பண்ணுறதுனால என்ன பயன் அப்படின்னா குழந்தைங்களுக்கு நெஞ்சு சளிலாம் வந்து அப்படியே இறங்கிரும். ஸோ இதனால் கோல்ட் காஃப்லாம் அவங்களுக்கு வந்து க்யூர் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. பை பாய்.